பாரி பாறையில் அமர செந்நீரை ஊற்றி அவனுடைய உக்கிரத்தை தணித்தனர். விலங்குகளையும் பறவைகளையும் பலியிட்டு கொற்றவையின் பசி தீர்த்தனர். குவித்து வைத்த விறகுகளை பற்ற வைத்ததும் மலையிலிருந்து வெளிச்சக்கொடி வான் எழுந்தது. இரவெனும் கண்ணி அணிந்த ஒளிமலராய் கொற்றவை களம் துலங்கியது. யானை தோல் கட்டிய பெரும் பறையை சுற்றிலும் நின்று வீரர்கள் அடிக்க மலை நடுங்கியது. இருள் ஒளியின் பின்னால் ஒளிந்தது. பரம்பினர் இசைக்கருவிகளை முழக்கி பாடத் துவங்கினர். ஒளி துளிகள் ஒற்றை சரடில் இணைந்து அருவியாய் ஆர்ப்பரிக்க பரம்பு குரலெடுத்து பாடத் துவங்கியது. அன்புருவானவன் அருந்தவ புதல்வன், ஆதிரை மைந்தன், பகைக்கு அருளும் ஈடெல்லா தலைவன். ஆழியின் ஆழம் அறிந்தவருண்டு அகிலத்தில், பாரியின் கருணைக்கு ஆழம் கண்டவர் இல்லை பாரினிலே. பல்லுயிரின் காப்பாளன், பார்ப்போற்றும் பண்பாளன், கடம்பனை காத்த கருணை உருவானவன், நிலவனுக்கு அன்பில் தாயுருவானவன், ராசசிம்மனை வீழ்த்தியதில் உக்கிரமானவன், பேராசையுடையோன் செம்மாஞ்சேரலை அழித்ததில் வீர உருவானவன். வானர் வேடம் அணிந்தோரை இசையால் கண்டுணர்ந்தாய், மின்னலாய் தாக்கி வெண்தலை கூலியை வீழ்த்தினாய், யானை படையை பாறை தேனியால் சிதறடித்தாய், குதிரைகளை கை கொள்ள குழுக்களை பிரித்து தாக்கினாய், பெருங்கொடி மின்னை செடியாலே சேரப்படையை மிரட்டினாய், பெரு ஆனந்த முள்ளி புகையாலே பகைவரை கலங்கடித்தாய், மலை மலசர் குலம் கொண்டு பாதைகளை மாற்றினாய், நெருப்பு அம்புகளால் வானவில் உருவாக்கினாய், ஈட்டியின் துணை கொண்டு யானையை சரித்தாய், காட்டு பன்றிகளை ஏவி சேரப்படையை கலங்கடித்தாய், சக்தியை ஏற்றி இறக்கி யுக்தியை மாற்றி மிரட்டி உரிமையை சுழற்றி விரட்டி பகையை அடக்கி ஒடுக்கினாய். நெருப்பு தாழ் பணியும் நீரிடம், நீர் உருவாகும் காற்றிடம், காற்று மயங்கி நிற்கும் நிலத்திடம், நிலம் பணிந்து நிற்கும் வானிடம், ஐம்பூதங்களும் தாழ் பணியும் எம் பாரியிடம், ஐம்பூதங்களும் தாழ் பணியும் எம் பாரியிடம்.